பேரட் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டு வளர்த்த முடியாமல் இருந்தீங்கன்னா இப்போ இந்த பேரட் ஃபிஷ்ஷை கண்டிப்பாக வாங்கி வளர்த்துங்க. ஒரு பேரட் எவ்வளோ அழகாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஃபிஷ்ஷும். இதில் யூனிக்கான டைப்பெல்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிளட் பேரட். இது காமனான பேரட் வெரைட்டி தான், ஆனால் பார்க்க அழகாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், வளர்த்தி பாருங்க. செகண்ட் கிங் காங் பேரட். இந்த பிளட் பேரட்டே நல்லா பெருசாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. சைஸு மட்டும் பெருசு இல்லை, கலரும் நல்லா டீப்பாகவே இருக்கும். தேர்ட் பர்பிள் பேரட். ரொம்ப ரேரான ஃபிஷ், நல்லா பர்பிள் சைடில் இருக்கும். டேங்க்ல விட்டீங்கன்னா ஒரு ராயல் லுக்கு கிடைக்கும். ஃபோர்த் பபிள் கம் பேரட். இது டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல வரும், லைக் பிங்க், எல்லோ, ப்ளூன்னு நல்லா வைப்ரண்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிஃப்த் கோல்டன் பேரட். பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா கோல்டன் எல்லோ கலர்ல இருக்கும். யார் பார்த்தாலும் ரொம்ப அட்மையர் பண்ணுவாங்க. அண்ட் இனிமேல் கிளி வளர்த்த முடியலைங்கிற கவலையெல்லாம் விட்டுட்டு இந்த கிளி மீன் வாங்கி விடுங்க, உங்க டேங்க் வேற லெவல்ல இருக்கும்.